கைஸ் அன்னைக்குன்னு பார்த்தா பங்குனி பல்லாம் கட்டிட்டு இருந்ததே. அப்பன்னு பார்த்து நான் ஜாலியா ஃப்ரூட்டி குடிச்சிட்டு இருந்தேன். அப்போ திடீர்னு எங்க அக்கா வந்துட்டு பாப்பா என்னாச்சுக்கான்னு கேட்டா உனக்கு ஃப்ரூட்டி வாங்கி கொடுத்து என் சொத்தெல்லாம் அழிஞ்சிரு போலே அப்படின்ட்டாங்க. அதுக்கு என்னக்கா பண்றதுன்னு இதோ கேட்டா பாரு மஜாக்கோ மால் ட்ரிங்க் இந்த பவுடரு. ஓகேக்கா வாங்க போட்டு ட்ரை பண்ணிடலாம். என்னது ஹிந்தியில் எழுதியிருக்க? பாப்பா நம்ம வடக்கன் ஸ்பெஷல். ஓகே ஒரு ரூபாய்க்கு என்ன குறைஞ்சு போயிட போகுது. டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம் வாங்க. என்னக்கா ரோஸ் மில்கா இருக்கும் போல. நல்ல டேஸ்ட். 1 ரூபா தானே? 1 ரூபா தானா? சூப்பர் சூப்பர். அப்போ வாங்க நம்ம ஸ்பூனில் கொஞ்சம் கையில் போட்டு கலக்கிறேன். ஜலக் கலக் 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 ஆல் தான் ரெடி ஆயிடுச்சு. வாங்க குச்சி பார்த்துடலாம். டேஸ்ட் எப்படி? என்னங்க இது நம்ம டேங்க்ல ஒரு உப்பு தண்ணி மாதிரி இருக்கு. ஐயோ புரியலையே. ஆ Bye guys.